ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரிபோல். நம்ம வந்து பாகவதம் கிளாஸ்ல நம்ம இருக்கோம். மகானோட அனுகிரகத்துல காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில பாகவதம் வாசிக்கிறதுன்றது ரொம்ப பிளஸ்டு சோல்ஸ்க்கு தான் கிடைக்கும். அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து அந்த வகையில் நம்ம வந்து வாசிப்போம், நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம், லைஃப்லையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேர்ஸ் கேண்டோ 1ல் 7th சாப்டர்ல 33% பார்க்கணும். கரெக்டா? 33. 33. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாமா? பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களா? பத்மா हरे மாதாஜி. कृष्णा माता जी, हरे कृष्णा माता जी, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி பஞ்சாங்க பிரணாம்ஸ் ஆஃபர் பண்றீங்களா? हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं कदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथन्वितं तं स जीवं सात्वयितं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान् विदां च। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुधादेवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो वदान्ताय कृष्णप्रेमप्रदाय च कृष्णाय कृष्णभक्त चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते क्रीं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्येश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमलिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रये। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतरिणे नष्टप्रायेश अभद्रेश नित्यं भागवत सेवयां भगवती उत्तम श्लोके भगवती भक्ति नष्टिकी पंचतत्वामहं कृष्णं पंच भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताग्नि नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासाति गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण ஹரே प्रभु जी। கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு பரம்பரைக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆச்சாரியன் ஹரி போல். நம்மளோட கிராட்டிடியூட், அப்புறம் அவங்களோட நம்ம தெரிவிக்கிறோம். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு நல்லபடியாக கிடைக்கணும். கிரந்தத்தை நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். வைஷ்ணவ எட்டிகேட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து பக்திலையும் ப்ராக்ரஸ் ஆகணுன்றதை நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இப்போ நம்ம வந்து 7th சாப்டரில் நம்ம இருக்கோம். என்ன அப்படின்னா, ஏற்கனவே நிறைய நம்ம ஸ்லோகம் பார்த்துட்டோம். 33வது ஸ்லோகம் வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு கண்டினியூட்டிக்காக அஸ்வத்தாமன் வந்து திரௌபதி அம்மாவோட பிள்ளைங்களெல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, பாண்டவர்களோட பிள்ளைங்களை அவங்க அழிச்சிடுறாங்க. அதுவும் வந்து போர்க்களத்தில் இல்லை, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது. சரிங்களா? அதுவும் குழந்தைங்க. அதுதான் ரொம்ப வேதனையான விஷயம் இல்லைங்களா? ஸோ அப்போ ரொம்ப கோபப்பட்டு பாண்டவர்கள் அர்ஜுனர்லாம் வராங்க. அப்போ இவங்க பயந்து போகிறாங்க. பயந்து போயிட்டு தன்னை பாதுகாத்துக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் பிரம்மாஸ்திரத்தை எழுதிடுறாங்க. எப்பவுமே பிரம்மாஸ்திரம் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லானது, பவர்ஃபுல் வெப்பன் இருக்கிறதுலே இல்லைங்களா? எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. ஸோ அது அவங்க எழுதினதுக்கப்புறம் அடுத்தது பாண்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே தானே முடிவெடுக்கல.
தானே என்ன தோணுதோ அதை செய்யல, பகவான்கிட்ட அவங்க தஞ்சம் அடைகிறாங்க. எப்பயும் போல் டிவோட்டிஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் தான் முடிவு எடுக்க மாட்டாங்க. பகவான்கிட்ட என்ன பண்ணிடுவாங்க, அவங்க சரணாகதி பண்ணிப்பாங்க. அந்த குவாலிட்டி நம்ம வந்து அவசியம் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும் லைஃப்பில். ஏன்னா நம்ம எதுவுமே வந்து பரம்பரை வழியாக பகவான் வழியாக நம்ம அவங்கக்கிட்ட சரணாகதி பண்ணி அவங்களோட கைடன்ஸில் நம்ம பண்ணும்போது அது வந்து கரெக்டாக வரும். இதே நம்மளே தனியாக ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது வந்து சிரமமாக இருக்கும். இப்போ அஸ்வத்தாமன் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு, தன்னை பாதுகாத்துக்கணுன்றதுக்காக யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன்னை பாதுகாத்துக்கணுன்ற விஷயத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரம்மாஸ்திரத்தை அவங்க அனுப்பிட்டாங்க. ஆனால் அர்ஜுனனுக்கும் அதே மாதிரி ஒரு கலக்கம் வருது. ஆனால் எந்த கலக்கத்துலேயும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பகவான்கிட்ட தான் சரணாகதி பண்ணுறாங்க. அவங்கள தான் வந்து அவங்க கைட் பண்ண வைக்கிறாங்க இல்லையா, பகவான்கிட்ட தான் அவங்க வந்து கைடன்ஸ் கேட்டுக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெசன். நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நம்ம வந்து பரம்பரை மூலிமா ஆச்சாரியர்கள் மூலம் பகவானோட கைடன்ஸில் நம்ம பண்ணும்போது அது கரெக்டாக வரும். அப்போ பகவான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ ஒரு பிரம்மாஸ்திரத்தை அனுப்பு. ஏன்னா அஸ்வத்தாமனுக்கு விட தெரியுமே தவிர திரும்பி வாங்க தெரியாது பிரம்மாஸ்திரத்தை இல்லையா. ஸோ அதனால் இவங்களை வந்து பிரம்மாஸ்திரத்தை அனுப்பி இந்த 2 பிரம்மாஸ்திரத்தையும் அவங்க வந்து எடுக்கிறதுக்கு கைட் பண்ணுறாங்க பகவான். அதே மாதிரியே அர்ஜுனன் என்ன செய்கிறாங்க, பகவான் சொன்ன அதே அந்த உபதேசத்தில் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அதுதான் இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு எப்பயுமே கிரந்தம் வாசிக்கும் போது இந்த மாதிரி உள்ளுக்குள்ளார என்ன விஷயம், இன்னர் மீனிங், இன்னர் இன்சைட் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ மறுபடியும் வந்து பிரம்மாஸ்திரத்தை எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து அஸ்வத்தாமன் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. சரிங்களா. ஸோ அங்கே தான் நம்ம வந்து இருக்கோம். நம்ம ஸ்லோகம் இப்போ அங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்லோகம் வாசிக்கணும். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரேமா மாதாஜி வாசிச்சுக்கணும். நான் படிக்கிறேன் மாதாஜி. ததா ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பபாந்தமர்ஷபதம் ராக்ஷ பசும் ரசனயா பதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம் 33. தத ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பவந்தாமர்ஷ தாம்ராக்ஷ பசும் ரசனயா யதா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கலாவதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஓகே மாதாஜி. ததா ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பவந்தாமர்ஷதாம் ராக்ஷ பசும் ரசனயா யதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நான்ஸ் மாதாஜி. தத ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பபந்தாமர்ஷ தாம் ராக்ஷ பசும் ரச்சனாய யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஜானகி ரமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும் வாசிச்சு தரீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பதம் 33. ததா ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சீதம் பபந்தாமிஷ தாம்ரஷ பசும் ரசனாய யதா. பொருளுரை மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் சிவந்து தாமிர குண்டுகளைப் போல் கோபத்தால் காட்சியளித்த சீற்றமடைந்த கண்களுடன் கௌதமியின் மகனை சாமர்த்தியமாக கைது செய்து அவனை ஒரு மிருகத்தை போல கயிறுகளால் கட்டினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்போ வந்து 3 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அவங்க 3 பேர் மட்டும் ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. சரியா? கீதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததா ஆசத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பபந்தமர்ஷ தாம்ராக்ஷ பசும் ரசாயன யதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத ஆசாத்ய தரசா தாருணம் கௌதமி சுதம் பவந்தாமர்ஷ தாம்ராட்ச பசும் ரசனயா யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. வைத்தியநாதன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி பொருளுரை வாசிக்கவா? ஜானகி ராமன் பிரபுஜி வாசிச்சுட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் டைம் வாசிச்சு கொடுங்க அவசியம்.
ஓகே மாதாஜி, ஓகே. தேங்க்யூ கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி அன்மியூட் பண்ணி வாசிச்சுக்கிறோங்க ஸ்லோகம். तद आसाद्य तरसा तारुणं गौतमी सुदं पपन्तां मर्षतां राक्ष पशुं रसनाय यथा हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பஞ்சாங்க பிரணாம். மாதாஜி நான் ஸ்லோகம் படிக்கட்டுமா? வாசிச்சுக்கிறோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம். ஹரே ஓகே. ததா ஆசாத்திய தரசா தாருணம் கௌதமி சுதம் பபந்தாமர்ஷதாம் ராக்ஷ யகம் ரசனாயதா. படிக்கிறேன் மாதாஜி. தச ஆசாத்திய தரசா தாருணம் கௌதமி சுதம் பபந்தாமர்ஷதாம் ராஷ பசும் ரசனையா யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்லேஷனும் போட்டு நம்ம நல்லபடியா பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ என்னன்னா அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ பிரம்மாஸ்திரம் 2 பிரம்மாஸ்திரத்தையும் இப்போ அவங்க கான்ட்ராக்ட் பண்ணி வாங்கியாச்சு. சரியா? இப்போ நார்மல். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அர்ஜுனனுக்கு இப்போ ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. நிறைய என்னன்னா சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் இல்லைங்களா? ஒன்று அவங்க குழந்தைங்கள அழிச்சது, இன்னொன்று வந்து அதுவும் தூங்கிட்டு இருக்கிறப்ப, அதாவது போர்க்களத்தில் இல்லாத சமயத்தில். அதுக்கப்புறமும் வந்து பிரம்மாஸ்திரத்தை வேற எழுதியிருக்காங்க. ஸோ இப்படி எல்லாமே வந்து சிரமமான விஷயமா சந்திச்சதுனால இப்போ ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. சரிங்களா? அந்த சிவந்த தாமிர குண்டுகளை போல், அது அந்த காப்பர் அப்படி நல்லா அப்படியே அதான் அந்த கோபத்தை பிரதிபலிக்குது. சரிங்களா? கோபத்தால் காட்சியளித்த சீற்றமடைந்த கண்களுடன், ரொம்ப சரிங்களா கோபம் அப்படின்றது. கௌதமியின் மகனை சாமர்த்தியமாக கைது செய்து, கௌதமியின் மகன் அப்படின்பது கிருப்பி. சரிங்களா? கிருப்பி வந்து எந்த இது லீனேஜில் வராங்க அப்படின்னா கௌதம ரிஷி இருக்காங்களே, மகரிஷி, கௌதம மகரிஷி அகல்யா நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ராமாயணத்தில் கூட நம்ம வந்து அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ சப்த ரிஷிகளில் கௌதம ரிஷி ஒருத்தவங்க, அவங்களோட வம்சத்தில் வரவங்க தான் கிருப்பி அப்படின்றவங்க. கிருப்பி யாருன்னா அஸ்வத்தாமனோட அன்னை. சரிங்களா? அம்மா. ஸோ அவங்கள வந்து அதாவது கௌதமியின் மகனை சாமர்த்தியமாக கைது செய்து அஸ்வத்தாமனை. சரிங்களா? அவங்கள என்ன பண்ணாங்கன்னா ஒரு மிருகத்தை போல கயிறுகளால் கட்டினார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். கிட்டத்தட்ட அனிமல் மாதிரி அவங்கள வந்து கயிறு வச்சு கட்டிடுறாங்க அப்படின்னு. அஸ்வத்தாமனின் தாயாகிய கிருப்பி கௌதமரின் குடும்பத்தில் பிறந்தவங்கன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம். புரோபதா சொல்கிறாங்க. ஸோ அந்த லீனேஜில் சப்த ரிஷிகளில் கௌதமர் ஒருத்தவங்க, கௌதம ரிஷி, அவங்களோட வம்சத்தில் வரவங்க தான் கிருப்பி அப்படின்றவங்க. அவங்க யாருன்னா அஸ்வத்தாமனோட அன்னை, துரோணாச்சாரியரோட ஒய்ஃப். சரிங்களா? இஸ்லோகத்தில் குறிப்பிடத்தக்க கருத்து என்னவெனில், அஸ்வத்தாமன் பிடிப்பட்டு ஒரு மிருகத்தை போல் கயிறுகளால் கட்டப்பட்டான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அஸ்வத்தாமன் யாரு? துரோணாச்சாரியர் கிருப்பியோட பிள்ளை. அவங்க வந்து ஒரு பிராமணன் ஆக்சுவலா, இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து நம்ம நிறைய என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம சாஸ்திரத்துல வர்ணாசிரம தர்மத்துல பிராமணர்கள் அப்படின்றப்போ பகவானோட திருமுகம் அதுதான் ரெப்ரசன்ட் பண்றாங்க, இல்லைங்களா? அதாவது பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அப்படின்னு பார்க்கும்போது திருமுகத்தை ரெப்ரசன்ட் பண்றாங்க பிராமணர்கள். அதுக்கப்புறம் சத்திரியர்கள் வந்து பகவானோட ஆர்ம்ஸ், அதுக்கப்புறம் வந்து வைஷ்யர்கள் வந்து பகவானோட நாபி, அதுக்கப்புறம் சூத்ரர்கள் கால் அப்படின்னு நம்ம பார்க்கறோம், திருவடி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பகவானோட அம்சத்துல ரூபத்தில் நம்ம பார்க்குறோம் இந்த 4 ஆசிரமத்தையும். அப்போ பிராமணர்கள் அப்படின்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றது பகவத்கீதையிலையும் நம்ம வந்து 18.42 ஸ்லோகத்துலையும் நம்ம பார்க்குறோம், இல்லைங்களா? அதாவது எப்பயும் வந்து அமைதியான மனநிலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு அப்படின்றது அவங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் அப்படியே சும்மா ஏதோ ஒரு 9 குவாலிட்டிஸ் அப்படின்றது இல்லை. ஒரு பிராமணன் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸோடு இருக்கணும் அப்படின்றத பகவான் வந்து பகவத்கீதையில் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக அவங்க வந்து நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அப்போ என்னென்ன அப்படின்னா அமைதி அமைதின்றது அமைதியான மனநிலை, எந்த நேரத்துலையும் அஜிடேட் ஆகாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு, அந்த ரெகுலேஷன், அந்த ஒழுக்கம் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து தவம், சரிங்களா, ஆஸ்டிரிட்டி, அதெல்லாம் வந்து அவங்க வந்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறது. தூய்மை, அதாவது வெளிப்புற தூய்மை, உள்புற தூய்மை, அதாவது மனதளவுலையும் ரொம்ப அந்த அனர்த்தங்கள் இல்லாமல், காமம், கோபம், லோபம், இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறது, வெளியிலையும் தூய்மையாக இருக்கிறது, சுற்றி எல்லா இடத்துலையும். சகிப்புத்தன்மை, ரொம்ப டாலரண்ட்டாக இருக்கிறது.
சரிங்களா? அதுக்கப்புறம் நேர்மையா இருக்கிறது. அப்புறம் அறிவு, இந்த நாலேட்ஜ், சாஸ்திரம், இந்த வேதம், இதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப தெளிவா வச்சிருக்கிறது. பகுத்தறிவு, சரிங்களா? அத வந்து அத ஞானம், விஞ்ஞானம்னு சொல்லுவாங்க. நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்றது, சரிங்களா? இந்த விஷயம். அப்புறம் ஆதிக்கம். ஸோ இந்த மாதிரி எத ரிலீஜியஸா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான, அதாவது எல்லாத்துலயும் தர்மம், வேதம்லாம் நல்ல சாஸ்திரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது, பொறுத்துக்கிறது, அமைதியான மனநிலையில இருக்கிறது, இதெல்லாம் தான் பிராமணர்களோட அறிகுறியா யாரு சொல்றாங்க? பகவானே சொல்றாங்க பகவத்கீதை, இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பிராமணர்களோட குவாலிட்டிஸா பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களோட வர்ணாசிரம முறையில நல்லபடியா இந்த குவாலிட்டிஸோட சாஸ்திரத்தை லேர்ன் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். முக்கியமா சத்திரியர்களுக்கு. அப்புறம் சத்திரியர்கள் அதை வந்து வைஷ்யர்கள், சூத்திரர்களுக்கு கொடுக்கணும். ஸோ இந்த வகையில வந்து பரோ தர்மத்துல காட் சிவிலைசேஷன்ல ஒரு ராஜ்யம், ஒரு சமுதாயம் அப்படின்றது இருக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க என்ன பண்ணணும்? அவங்கவுங்களோட டியூட்டியை ஃபாலோ பண்ணி, அதுவும் பக்தி மார்க்கத்துல இருக்கணும் அப்படின்றது தான் பகவானோட அமைப்பு, இல்லைங்களா? அவங்க அமைச்சு கொடுத்தது. ஆனா இங்க என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தோம்னா, துரோணாச்சாரியர் அப்புறம் கிருபி இவங்களோட வம்சத்துல ஒரு அஸ்வத்தாமன் பை பர்த் பிராமன், இல்லைங்களா? அப்ப இந்த குவாலிட்டிஸோட இருக்கணும். ஆனா என்ன பண்ணிடுறாங்க இவங்க? ராஜ்யம் ஆளணும்னு விருப்பப்பட்டாங்க. அதுக்கப்புறம் துரியோதனன் சைட்ல வேற அவங்க போயிட்டாங்க. நிறைய அதர்மமான விஷயங்களையும் ஈடுபட்டு, இப்ப கடைசியிலயும் என்ன பண்ணிட்டாங்க? போர்க்களத்துல இல்லாத சமயத்துல இவங்கள பாண்டவர்களோட பிள்ளைங்களையும் அழிச்சு, பிரம்மாஸ்திரத்தையும் அதுவும் ரிட்டர்ன் எடுக்க தெரியாதுன்றப்பயும் அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க? தன்னோட பாதுகாப்புக்கு மட்டும் யோசிச்சு, மத்தவங்க யாரையும் பத்தி யோசிக்காம அதை செலுத்தினதுன்றது ரொம்ப சிரமமான விஷயம், இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு? ஆனா நம்ம நிறைய என்ன படிக்கிறோம்? பகவானுக்கு வந்து பிராமணன் ரொம்ப பிடிக்கும், பசு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்க்குறோம். கோ பிராமண ஹிதாயச்ச அப்படின்னு நம்ம படிக்கிறோம், இல்லைங்களா? ஸோ அந்த குவாலிட்டி அப்படின்றது எப்பயுமே இருக்கணும். அது இல்லாத பட்சத்தில் என்ன ஆயிட்டாங்க? இப்போ அவங்கள வந்து ஒரு மிருகத்தை போல கயிறுகளால் அர்ஜுனன் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அர்ஜுனன் அவரது கடமையின் தர்மத்தின் பகுதியாக ஒரு பிராமணரின் இந்த மகனை மிருகத்தை போல் கைப்பற்ற வேண்டியதா இருந்தது. இதுல வந்து அஹ், ஏன்னா இவ்வளவு தூரம் பிராமணன் வந்து ஒரு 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 உயர்ந்த நிலையில இருக்காங்க. பட் ஆனா என்ன ஆயிடுதுங்க? அர்ஜுனன் வந்து அவங்கள ஒரு அனிமல் மாதிரி அவங்களை கட்டியிருக்காங்க அப்படின்போது அந்த இடத்துல அவங்களோட ஒரு சத்திரியனோட கடமையில அவங்க வந்து அந்த குவாலிட்டிஸ்லாம் ஃபாலோ பண்ணாததுனால அந்த வகையில அவங்க வந்து அவங்கள வந்து தண்டிக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து கையில கட்டியிருக்காங்க அப்படின்றத இங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸ்ரீதர்சுவாமி இக்கூற்று, ஸ்ரீதர்சுவாமி வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது, அவங்களோட கமெண்ட்ரிஸ் தான் பொதுவா ஃபாலோ பண்றது, இல்லைங்களா? அவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆச்சாரியர்கள் பரம்பரையில வரவங்க, பின்வரும் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றால் உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியாருக்கும் கிருபிக்கும் பிறந்த தகுதியுள்ள ஒரு மகன் ஆவான். ஆனால் அவர் தன்னை இழிவான வாழ்வில் ஈடுபடுத்தி கொண்டதால் பை பர்த் வந்து பிராமணன், ஆனா அவங்க அந்த குவாலிட்டிஸ் எதுவும் பண்ணாதனால இப்ப எப்படி இருக்காங்கன்னா ஆஹ் பிராமண பந்து அப்படின்னு சொல்லுவாங்க, சோ கால்டு பிராமணன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி அதாவது அந்த குவாலிட்டிஸை ஃபாலோ பண்ணாத நிலையில இருக்காங்க. அவனை ஒரு பிராமணனாக நடத்தாமல் ஒரு மிருகத்தை போல நடத்தியது சரியானதே அப்படின்றத இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன லேர்ன் பண்றோம் அப்படின்னா, எல்லாருமே அவங்கவுங்களோட அந்த தர்மத்தை நம்ம கரெக்டா, அதுவும் இப்போ நம்ம எல்லாருமே சூத்திரர்கள் தான், சரிங்களா? நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்து பகவானை ப்ளீஸ் பண்ணணும், அதுதான், சரிங்களா? ஸோ தர்மத்தை எந்த வகையில நம்ம பாதுகாக்கணும், அதே மாதிரி பகவானை ப்ளீஸ் பண்ணணும், வைஷ்ணவ குவாலிட்டிஸோட இருக்கணும், பக்தியில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இதை எல்லாரும் சேர்ந்து பண்ணணும், அதுதான், சரிங்களா? அந்த ஒழுங்குமுறை எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா தண்டனை வந்து கிடைக்கிறது அப்படின்றது நிச்சயம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ அதனால நம்ம எப்பயுமே வந்து அர்ஜுனன் அப்படின்னும் போது அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே துரியோதனன், அஸ்வத்தாமன் இந்த மாதிரிலாம் வராங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து லெசன் லேர்ன் பண்ணணும், சரிங்களா? பகவான் அவங்களெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லி கொடுக்கறதுக்காக கொண்டு வர்றது தான், சரிங்களா? அதனால நம்ம அவங்ககிட்ட இருந்து லெசன் எடுத்துக்கணும். அதே மாதிரி அதாவது என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணுன்றது அர்ஜுனன்கிட்ட இருந்து எடுத்துக்கணும். இதை தான் நம்ம வந்து கிரந்தத்துலேருந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது. அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணேபு நம நம. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய்.
யாருக்கும் இது ரிலேஷன்ஷிப் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா இவங்களோட